ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறது துபாய் ஆப்ரா. அதாவது ஆப்ரான்னு சொன்னால் அரபியில் டிராஃபிக்கு சொல்லுவாங்க. முன்னாடி ஒரு காலத்தில் டேராட்டுக்கும் பருத்துக்கும் இதுதான் ஒரு முக்கியமான டிரான்ஸ்போர்ட்டாக இருந்திருக்கு. இப்போ நிறையா டெல்லாம் இருக்குது, ஆனால் அப்போது இதுதான் ஒரு முக்கியமான வழித்தடம். இந்த ட்ராவல் பண்ணவங்களுக்கு தெரியும், இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். அது மட்டும் இல்லாமல் டிரான்ஸ்போர்ட்டுக்கு இன்னமுமே ஒரு தினம் பட்டாங்க. இந்த ட்ராவல் பண்ணவங்க கண்டிப்பாக கம்மி பண்ணுங்கள்.